Hi guys, welcome to Fishy Tamlan YouTube channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல பஜ்ஜீஸ்க்கு என்னென்ன வகையான ஃபுட்ஸ் வைக்கலாம் தான் பார்க்க போறோம். இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தா இருந்தாலும் நல்லா இருக்கும். அதனால தயவு செஞ்சு கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் நாம பெருசா இருக்கிறதுல இருந்து ஆரம்பிக்கலாம். காலிஃப்ளவர் இது இவ்ளோ பெருசு வைக்க வேண்டியது இல்ல. எது எப்படி வைக்கணும்னு நாங்க அப்புறமா காமிக்கிறோம். அடுத்து வந்து கேரட், அப்புறம் வந்து பீன்ஸ், அப்புறம் வந்து மேங்கோ, அப்புறம் வந்து கர்ப்பூரவல்லி இலை, அடுத்தது வந்து கொரியாண்டர் லீவ்ஸ். கர்ப்பூரவல்லி இலையும் கொரியாண்டர் லீவ்ஸ் ரெண்டுமே வந்து நாங்கள் எப்படி வைக்கிறதுன்னு எண்டிங்கில் வந்து உங்களுக்கு காமிக்கிறோம். கொரியாண்டர் லீவ்ஸ்க்கு வந்து தண்டும் லீஃப் ரெண்டுமே வைக்கலாம். இதுதான் வந்து நாங்கள் செஞ்சு வச்சுருக்குறோம், கட் பண்ணி வச்சுருக்குறோம். மேங்கோ, காலிஃப்ளவர், கர்ப்பூரவல்லி இலை, கொத்தமல்லி இலை, கேரட், பீன்ஸ். இது வந்து ஒரு பேருக்கு பஜ்ஜீஸ்க்கு போதுமான அளவு நாங்கள் எடுத்து வச்சுருக்கோம். கொத்தமல்லி தலையை நம்ம இப்படி தான் ஃபீட் பண்ணணும். இப்படி கையிலே தான் வச்சுருக்கணும்னு இல்லை, கீழே போட்டோம்னா அதுவே சாப்பிட்டுக்கும். இப்போ அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதனால தான் சாப்பிடல. அடுத்து கற்பூரவல்லியும் நம்ம இப்படியே தான் ஃபீட் பண்ணி ஆகணும். கேமராவை பார்த்து பயந்து ஓடுது. நான் முன்னாடி காமிச்ச வீடியோவில் சில ஃபுட்ஸ் விட்டுருப்பேன். அது என்னென்ன ஃபுட்ஸ்னு இப்போ சொல்லிடுறேன், பின்னாடி ஃபோட்டோஸும் போட்டுடுறேன். என்னென்ன வைக்கக்கூடாதுன்னு சொல்லிடுறேன். முதல்ல என்னென்ன வைக்கணும்னு சொல்லிடுறேன், வைக்கலாம்னு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு சோளக்கருது வைக்கலாம், பச்சை பட்டாணி வைக்கலாம், ப்ளூபெரி வைக்கலாம், ஸ்ட்ராபெரி வைக்கலாம், இந்த வகை கீரை வேணாலும் வைக்கலாம். அரிசி, கம்பு, ராய், கோதுமை, தினை இதெல்லாம் வைக்கலான்னு எல்லாருக்குமே தெரியும். அதை நான் இந்த வீடியோலையும் சொல்லிட்டேன், ஆனால் ஃபோட்டோஸ் போடல. இப்போ இதெல்லாம் கொஞ்சம் பெருசாக இருக்குது, என் வெஜ்ஜீஸால் சாப்பிட முடியலன்னா அது மிக்சியில் சும்மா ஒரு லைட்டாக அடித்து அதுக்கு வச்சா கண்டிப்பாக சாப்பிடும். அப்புறம் நீங்கள் எந்த ஃபுட்டுமே பஜ்ஜி வச்சோடனே சாப்பிட்ணுன்னு எதிர்பார்க்கக்கூடாது. ஒரு 2 days இல்லைனா அட்லீஸ்ட் ஒரு 1 day ஆகும் அது புது ஃபுட் எடுக்க. அப்படி அது புது ஃபுட் எடுக்க லேட் ஆச்சுன்னா நீங்கள் தினை கொஞ்சமாக வைங்க, அதுக்கு அது பற்றக்கூடாது, அந்த மாதிரி தினை வைங்க. அப்போ தான் அது வந்து இது ஒரு ஃபுட்டுன்னு ரியலைஸ் பண்ணி அதை சாப்பிட ஆரம்பிக்கும். உடனே நீங்கள் எடுத்துகிட்டு தினை வச்சிங்கன்னா அது வேறு ஃபுட்ஸை சாப்பிடாது. அப்புறம் நம்ம என்ன ஃபுட்டு வச்சாலும் சரி அதை நல்லா வாஷ் பண்ணி வைக்கணும். வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ், லீவ்ஸ் என்ன வச்சாலும் நல்லா வாஷ் பண்ணி வைக்கணும். எது வைக்கக்கூடாதுன்னா இஞ்சி வைக்கக்கூடாது, பூண்டு வைக்கக்கூடாது, வெங்காயம் வைக்கக்கூடாது, மஷ்ரூம் வைக்கக்கூடாது, உப்பும் காரமும் கலந்த எந்த பொருளுமே நம்ம வைக்கக்கூடாது. அப்புறம் ஸ்வீட் பொட்டேட்டோ வைக்கலாம். ஸ்வீட் பொட்டேட்டோவில் ஸ்வீட் இருக்குதுடா ஏன் வைக்கலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபோட்டோஸ் பார்த்துருங்க. ஃபோட்டோஸ் பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபிஷி தமிழன் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.